ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சாம்சங் ஆக்டிவ் வாஷ் மாடல் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி தான் நம்மளோட ரிவ்யூ இது. ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ மிஷின் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஸ்பின் மட்டும் வைக்கிறது அப்படின்னு ஸ்டார்ட் கொடுத்துட்டோம். நம்ம ஸ்பின் மட்டும் இல்லை, ஸ்டார்ட் கொடுத்துட்டோன்னு என்ன ஆகுனா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது ப்ரோக்ராமை எப்படி செட் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி டீட்டெயில் தான் இது பேசிக்கு. இது டேப் எனி டைம் உங்களுக்கு ஓப்பன்லேயே இருக்கலாம் டேப்பு, சரிங்களா. டேப் எனி டைம் ஓப்பன்லேயே வச்சுங்க. ஸோ அப்போ தான் தண்ணி வாட்டர் லெவல் எடுக்கும். ஸோ வாட்டர் லெவல் எடுக்க ஆரம்பிச்சுன்னா வாஷன் லைட்டு பிளிங்க் ஆகும் உங்களுக்கு, சரிங்களா. இந்த மாதிரி லைட்டு பிளிங்க் ஆகும். ஸோ இது மேனுவலாக நீங்கள் செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லெவல் மிச்சமாகும். உங்களுக்கு இதாகும். இப்போ பவர் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணியாச்சு. இது பசினா உங்களுக்கு நார்மலான துணியெலாம் போடுறீங்கன்னா இந்த பசியில் வச்சுக்கலாம், சரிங்களா. இது பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் இருக்குங்களா, அந்த மாதிரி லைட்டு பிளிங்க் ஆகும், அதுக்காகாது. ஸோ அந்த மாடல் பார்த்திங்க அப்படின்னா குயிக் வாஷர், சீக்கிரம் துவைக்கிறது. இது பார்த்திங்கன்னா பிளாங்கெட் மட்டும் போடுறீங்கன்னா அதுக்காகாது. இது பார்த்திங்கன்னா ஊற வைக்கிற டைம் உங்களுக்கு அது. ஸோ இது டெலிகேட்னு பார்த்திங்கன்னா இது ஸ்டோன் வச்சு எம்ப்ராய்டிங் போடுறது உங்களுக்கு அது. ஸோ அதே ஒரு 3 செகண்ட் பார்த்திங்கன்னா அது ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா கம்பல்சரி இதை கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் டப் க்ளீன் பண்ணணும். நீங்கள் பண்ணிங்கன்னா 1 மணி நேரம் ஓடும். 1 மணி நேரம் இல்லை, 2 மணி நேரத்துக்கு 1.25 மணி நேரம் ஓடும், 93 நிமிஷம் அதாவது. ஸோ அந்த மாதிரி லைட்டு பிளிங்க் ஆகும், டப் க்ளீன் வரும் உங்களுக்கு, சரிங்களா. மறுபடியும் பவர் ஆன் பண்ணிவிட்டு ஸோ வாட்டர் லெவல் இது ஒரு லெவல் 5 வரலையும் இருக்கும், 1லேருந்து 5 வரலையும் இருக்கும். ஸோ துணிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிங்கன்னா டைமிங் இதில் மாறும் உங்களுக்கு, சரிங்களா. அதுக்காக இது ட்ரெயினும் வாட்டர் சேவ் உங்களுக்கு. இந்த வாட்டர் சேவ் வச்சிங்கன்னா தண்ணி வெளில போகாது உங்களுக்கு, அதுக்காக அந்த வாட்டர் சேவ், சரிங்களா. இது எந்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா வாஷ் இது பார்த்திங்கன்னா ஸ்பின் டைமிங் உங்களுக்கு, ரிங்ஸு டைமிங் உங்களுக்கு, சரிங்களா. அதுக்காக இது பார்த்திங்கன்னா பவர் ஸ்பின் உங்களுக்கு. ஸோ ஒரு தடவை வச்சு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரிங்ஸு 15 நிமிஷம் வரும் உங்களுக்கு. ஸோ 2 தடவை வச்சு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 25 மினிட்ஸ் வரும். 3 தடவை வச்சிங்கன்னா 34 மினிட்ஸ் வரும். ஸோ அது பார்த்திங்கன்னா மறுபடியும் 4 தடவை வச்சிங்கன்னா 42 மினிட்ஸ் வரும். மறுபடியும் பார்த்திங்கன்னா 5 தடவை வச்சிங்கன்னா 51 நிமிஷம் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த 5 லெவல் தான் இருக்கும், சரிங்களா. வாஷ் ஆப்ஷன் 6, 8 இருக்கும். 8 அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6, 8 மாற்றுறீங்க இல்லையா, 12, 14, 16. ஸோ 18 ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா 15 நிமிஷம். அது டைமிங் அதுதான் சேர்ந்து உங்களுக்கு 20 வச்சிங்கன்னா 22, அது மாதிரி 2 மினிட்ஸ் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். ஸோ 24, 26, 28, 30, 30 நிமிஷம் வரலையும் இருக்கும் உங்களுக்கு. அது வாஷ் பண்ணுற டைமிங் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அது மட்டும் வாஷ் மட்டும் வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்காக இது, சரிங்களா. ஸோ வாஷ் ஆப்ஷனுக்காக அது. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா 32 மினிட்ஸ் வருது இல்லைங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா காய வைக்கிறது மட்டும் வேணும்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம். ஒரு தடவை வச்சு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா 6 நிமிஷம் வரும் காய வைக்கிறது உங்களுக்கு. ஸோ அதுக்காக அதாவது காய வைக்கிறது. மறுபடியும் 2 தடவை வச்சிங்கன்னா 7 நிமிஷம் வரும். ஸோ மறுபடியும் பார்த்திங்கன்னா 3 வச்சிங்கன்னா 8 நிமிஷம் இது காய வைக்கிறது மட்டும் ஒர்க் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் மிஷின் ஆன் பண்ணிட்டு காய வைக்கிறது மட்டும் வேணும்னா இது வேணுன்னா நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். ஸோ ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி மாற்றிக்கலாம். அதில் கார் வச்சிங்கன்னா 15 நிமிஷம் வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். மறுபடியும் பார்த்திங்கன்னா இது 7, 8, 9, 10, 15 நிமிஷம், 15, 30 வரலையும் இருக்குது உங்களுக்கு, சரிங்களா. ஸோ அந்த லெவல் வேணுன்னா நீங்கள் மாற்றிட்டு நீங்கள் எவ்வளோ டைமிங் உங்களுக்கு ஸ்பின் வேணுமோ 30 நிமிஷம் வேணுனாலும் 35 நிமிஷம் வேணுனாலும் நீங்கள் காய வைக்கிறது வேணுன்னா வச்சுக்கலாம் உங்களுக்கு, அதுக்காக சரிங்களா. வேறு எந்த டவுட்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா. இப்போ ஆன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எடுத்து வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரோக்ராம் செட் பண்ணிவிட்டு இது எந்தெந்த ஆப்ஷன் வேணுமோ உங்களுக்கு வேணுன்னா ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ காய வைக்கிறது மட்டும் வேணும்னா இப்போ காய வைக்கிறது வச்சுட்டேன், தண்ணி உள்ளே இருக்குது. சப்போஸ் காய வைக்கிறது மட்டும் வேணும்னா ஸோ அதுக்காக ஓகே, தேங்க்ஸ்.